அம்பேத்கர் 6 வயசு முதல் நாள் பள்ளிக்கூடத்துக்கு போறாரு. முடி நிறைய வளர்ந்துருக்கு, முடி வெட்டணும். முடி வெட்டுறதுக்காக என்ன பண்றாரு? நல்ல தெரிய அடிமைகள் ஒன்றாக இல்லைங்கிறது சொல்லிருக்காங்க. முடி வெட்டுறதுக்கு ஒருத்தர் கூப்பிடுறாங்க, குழந்தைக்கு முடி வெட்டணும்னு அவங்க அக்கா கூப்பிட்டு வர சொல்றாங்க. அவர் சொல்றா வர முடியாது. ஏங்க வர முடியாதுன்றீங்க? நாங்க வர முடியாது. நீங்க மத்தவங்களுக்கு முடி வெட்டும் போது எவ்வளவு பணம் கொடுக்குறாங்களோ அதை விட 2 மடங்கு கொடுக்குறோம் வாங்க முடியாதுன்னு இல்ல. ஏன்னா நீங்கள் ஜாதியில் தாழ்ந்தவர்கள். யார் சொல்றது? முடிவெட்டுகிறவர் சொல்லுகிறார். உங்க ஜாதிக்கு நாங்க முடிவெட்ட முடியாது. ஒண்ணு அவரோட ஜாதி உணர்வு, இன்னொன்னு அவங்களுக்கு முடிவெட்டிட்டா மத்தவங்க வெட்ட மாட்டாங்க, அதனால வெட்ட முடியாதுன்னு மறுத்துருது. அப்படி மறுக்கப்பட்ட போது என்ன பண்றது? வழி இல்லாத போது டாக்டர் அம்பேத்கரோட அக்காவே அந்த குழந்தைக்கு முடிவெட்டுறாங்க. தலைவருக்கு பள்ளிக்கூடத்துக்கு போனா, பழைய பள்ளிக்கூடம் தானே, எல்லாம் இருக்கிறாங்க. உள்ள போன உடனே ஒரு 6 வயது குழந்தை மனநிலை நினைச்சு பாருங்க. குழந்தைகள் மத்தியில் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு. போன உடனே என்ன பண்ணுது? எல்லா குழந்தைகளும் ஒரு அணியா போயிடுது, தனியாயிட்டு